ஒரு நாள் மாலா புத்தகத்தை படிச்சுட்டு தோட்டத்துல உட்கார்ந்துட்டு இருந்தா. அப்ப அங்க கீதா வந்தா. ஹாய் மாலா, என்ன பண்ற? நானா புத்தகம் படிச்சிட்டு இருக்கேன். என்ன புத்தகம் படிக்கிற? திருக்குறளும் அதோட கதைகளும் படிச்சிட்டு இருக்கேன். அப்படியா? திருக்குறள் உனக்கு போர் அடிக்கலையா? நீ திருக்குறள் புத்தகத்தை படிச்சதே இல்லையா? அதுல இல்லாத கருத்தே இல்ல. அப்படியா? அப்படி என்ன கருத்து இருக்கு? அன்பா இருக்கிறத பத்தி அவ்வளோ விஷயம் சொல்லியிருப்பாங்க. இனிமையான வார்த்தைகளை பேசணுங்கிறதுலையும் அவ்வளோ விஷயம் சொல்லியிருப்பாங்க. அறத்தோட வாழணும், ஏமாத்தக்கூடாது, எல்லா விஷயத்தையும் சொல்லியிருப்பாங்க. நம்ம அம்மா அப்பா நம்ம கிட்ட எவ்வளோ விஷயம் சொல்லுவாங்களோ, எவ்வளோ நல்ல விஷயத்த சொல்லி நம்மளை வழிகாட்டுவாங்களோ, அதே மாதிரி திருக்குறளும் நம்ம வாழ்க்கைக்கு வழிகாட்டும். இதை படித்து நிறைய விஷயத்த தெரிஞ்சுட்டு நம்ம வாழ்க்கையில் நல்ல முறையில் வாழலாம். அவ்வளோ விஷயமா இருக்கு இதுல. ஆமா, நீ படிச்சு பார், அப்போ உனக்கு தெரியும். சரி, அப்ப நீ படிச்சுட்டு அந்த புத்தகத்தை எனக்கும் கொடுக்குறியா? கண்டிப்பா கொடுக்குறேன். நிறைய விஷயம் படிச்சு நீ எவ்வளோ அறிவாளியா எவ்வளோ பண்பானவளா இருக்கன்னு பாரு. சரி அப்படின்னு சொல்லி சந்தோஷமா பேசிட்டு இருந்தாங்க. திருக்குறள்ல இல்லாத விஷயமும் இல்லை, இல்லாத கருத்துகளும் இல்லை. குழந்தைங்களுக்கு திருக்குறள்ல அவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்கு. அதை படிக்கும் பொழுது அவங்க வாழ்க்கையில நல்லபடியா, பண்புடையதா, அறிவாளியா வாழ அந்த திருக்குறள்ல இருக்கிற கருத்துக்கள் உதவும்.